வெல்கம் டு our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல குளுகுளுன்னு ஒரு ரிவ்யூ தான் கொடுக்க போறேன். புதுசா ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கிருக்கோங்க. நான் எதிர்பார்த்த மாதிரியே ரொம்ப பெர்ஃபெக்ஷனான ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் தான். எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போலாம். இந்த பிராண்ட் பாத்தீங்கன்னா Hisense பிராண்ட் இது. ஸோ இது வந்து யூரோப்ல ரொம்ப ஃபேமஸான ஒரு பிராண்டுங்க. பட் நம்ம இந்தியாவுக்கு இது செப்டம்பர்ல தான் லான்ச் ஆயிருக்கு. செப்டம்பர் 2020ல தான் இது வந்து நியூவா அந்த பிராண்டை லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த பிராண்டை. ஸோ இந்த ஹைசன் வந்து ரொம்ப அப்ராட்ல இருக்கவங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அங்கே நிறைய ரெஃப்ரிஜரேட்டர் வந்து ஹைசன் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வந்திருந்தாங்க. அவங்க வந்து இந்த ஹைசனை பற்றி என்கிட்ட சொன்னாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பிராண்ட் நாங்கள் அங்கே யூஸ் பண்ணியிருக்கோன்னு. ஸோ அதனால் இந்த பிராண்டை தான் நாங்களும் இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இந்த பிராண்டில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதோட லிட்டர் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்கியிருக்கிறது 411 லிட்டர்ஸ். இதோட என்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கலர், செம்மையாக இருக்குங்க. கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 42,000 கிட்ட வருது இதோட எம்ஆர்பி ப்ரைஸ். ஸோ இது வந்து இந்த ரெஃப்ரிஜரேட்டரோட லிட்டர் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 411 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி. ஸோ இப்போ வந்து இதோட கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டர் கம்ப்ரஸரு. அதுக்கப்புறம் இதில் வந்து இன்வெர்ட்டர், அதாவது வந்து ஸ்டெபிளைசர் வந்து நமக்கு இதுக்கு தேவை கிடையாது. அதுக்கப்புறம் 10 years வாரண்ட்டி இந்த கம்ப்ரஸருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராஸ்ட் நார்மலாக நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சோன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து இந்த மாதிரி தான் ஐஸ் எல்லாம் மேலே ஃபார்ம் ஆகி இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம இந்த ஹைசன் ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். உங்களுக்கு அந்த மேலே இருக்க அந்த கூலிங் சில்னஸ்லாம் தெரியவே தெரியாது. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஷியேட் படம் பண்ணி காமிச்சிருக்காங்க. இதுக்கும் பாருங்கள், நோ ஃப்ராஸ்ட் எனிவேர் கிடையாது. இது வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த ஹைசனில் அதேமாதிரி ஹேண்டில்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இப்படி பிடிச்சிட்டு நம்ம ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. கீழே இப்படி ஹேண்டில் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சைட்லேயும் இப்படி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஹேண்டில்ஸ் வந்து ரொம்ப வந்து நமக்கு கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்படி ஓப்பன் பண்ணோன்னே ஃப்ரீசரே நல்லா பெருசாக வைடாக இருக்குங்க. நம்ம வைக்கிறதுக்கு நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது. ஃப்ராஸ்ட் டெக்னாலஜி மேலே இருக்குது. இதோட ஃப்ரீசரோட கண்ட்ரோலர் இங்கே இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு டியூன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ரிமூவபிள் ஐஸ் பாக்ஸு. ஸோ இந்த ஐஸ் பாக்ஸை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இப்படி வேணும்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் கீழே விழுந்துடும். பாருங்கள், ஐஸ் கட்டீஸ்லாம் விழுந்துருச்சு. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம தேவையான அளவுக்கு நம்ம ஐஸ் க்யூப்ஸ்லாம் இதுலேருந்து எடுத்துக்கலாம். ஏதாவது அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஸ்பேஸ் வேணும்னா இதை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வேண்டாம் போது நம்ம ரிமூவ் பண்ணி இந்த பாக்ஸை வச்சுக்கலாம். வேணும்போது இந்த பாக்ஸை இப்படி வைக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா வின்டர் சீசன்லலாம் கூட நமக்கு இது தேவைப்படாது. அந்த நேரத்தில் நமக்கு நிறைய வச்சு ஸ்டோர் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்கேஸ் நம்ம சம்மர் டைம்லலாம் நிறைய ஐஸ் க்யூப்ஸு ஜூஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ நம்ம வந்து இதில் தண்ணி ஊற்றி நம்ம எப்போவுமே வச்சு நம்ம இந்த பாக்ஸில் க்யூப்ஸ் எடுத்துக்கலாம். டோர் பார்த்தீங்கன்னா நல்லா 2 இது நல்லா ஸ்பேஷியஸாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 2 ரேக்ஸு. ஃப்ரோசன் ஃபுட்டெல்லாம் நீங்கள் இந்த இடத்துல ஈஸியாக நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். எவ்வளோ லாங்காக இருக்குது பாருங்கள். நார்மல் ஃப்ரிட்ஜில் நமக்கு இவ்வளோ தான் இருக்கும். பட் இது வந்து நல்லா வைடாக இருக்குது. நிறைய பிடிக்கும் இவ்வளோக்கு ஸ்பேஸு. ஸோ இப்போ நம்ம வந்து ஃப்ரீசரை பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ரெஃப்ரிஜரேட்டரை பார்க்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பாருங்கள் எவ்வளோ வந்து நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ஸோ இந்த ட்ரே பாருங்கள், இப்போ இது எவ்வளோ அகலமாக இருக்குன்னு. இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாக்லேட்ஸோ இல்லை கேக்கு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் இதில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து அட்ஜஸ்டபிள் தான். ஸோ இந்த ட்ரே வந்து நீங்கள் இங்கே ரேக்ஸ் எக்ஸ்ட்ராஸ் கொடுத்துருப்பாங்க. இங்கே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உள்ள ட்ரேஸ் வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரே மாதிரியே திக்கான கிளாஸில் போட்டிருக்காங்க. நார்மலாக அந்த கம்பி மாதிரி தான் வரும் ஃப்ரிட்ஜில். நான் ஏற்கனவே சாம்சங் வச்சுருந்தேன், அந்த மாதிரி தான் இருந்தது. இதில் வந்து ட்ரே மாதிரியே இருக்குது. ஸோ எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி போட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே டெம்பரேச்சர் சேமாக தாங்க இருக்கும். கான்ஸ்டன்ட் டெம்பரேச்சர் எவ்ரிவேர், அதாவது எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி ஏர் ஃப்ளோ தான் இருக்கும். டெம்பரேச்சரும் அதேமாதிரி கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். இது வந்து டியோடரைசிங் ஃபில்டர். இந்த ஃபில்டர் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வைக்கிற ஃபுட்டோட ஸ்மெல்லாம் அது வந்து எடுத்துக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணால் எந்த ஸ்மெல்லுமே வராது. மெயினாக அதுக்கு தான் இந்த ஃபில்டரு. அதுக்கப்புறம் இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ரெஃப்ரிஜரேட்டர் கண்ட்ரோல் இருக்குது. ஸோ டெம்பரேச்சர் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து வெஜிடபிள்ஸ் ட்ரே இருக்குது. இந்த ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வெஜிடபிள்ஸ்லாம் வச்சுக்கலாம். ஸோ நல்லா பெருசாகவே இருக்குது இந்த பாக்ஸு. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா நீட்டமாக இருக்குது பாருங்கள். அப்புறம் இந்த எல்இடி லைட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி நல்ல பிரைட்னஸ் இருக்குது இந்த லைட்டில்.
ஸோ அதனால் ஃப்ரிட்ஜில் வந்து உங்களுக்கு வெளிச்சம்ன்றது கீழே வரைக்குமே நல்ல வெளிச்சமாக இருக்குது இந்த ஃப்ரிட்ஜில். ஸோ இது வந்து உங்களுக்கு பாட்டில்ஸ்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இந்த டோரில் வர ட்ரேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள், நீங்கள் என்ன வேணுமானாலும் சைஸை நீங்கள் மாற்றிக்கலாம். ஹைட்டு பாருங்கள், நல்லா பெரிய பாட்டில் வைக்கிற அளவுக்கு நல்ல ஹைட் இருக்கும். இது வந்து உங்களுக்கு எதுக்குன்னா அந்த 2 லிட்டர்ஸ் கோக்கு அந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம வாங்கும்போது நல்லா அகலமாக இருக்கும், ஹைட் இருக்கும், நம்ம பாட்டில் உள்ளே வைக்க முடியும். ஆனால் இதில் நல்லா டாலாக எல்லா பாட்டில்ஸுமே நீங்கள் வைக்கிற அளவுக்கு நல்லா பெருசாக இருக்கும். இதுலேயும் உங்களுக்கு அட்ஜஸ்டபிள்லாம் வேறு கொடுத்துருக்காங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி சின்ன பாட்டில்ஸும் வச்சுட்டு இங்கே வச்சுக்கலாம். இல்லை இதை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா பெரிய பாட்டில்ஸ்லாம் கூட இந்த இடத்துல வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ரிமூவபிள் தான் இப்படி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு எக்கு ட்ரே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 ட்ரேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து 12 எக்ஸ் வரைக்கும் நம்ம இதில் வைக்கலாம். ஓவராலாக இந்த ரெஃப்ரிஜிரேட்டரை பற்றி எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஓவராலாக இந்த ரெஃப்ரிஜிரேட்டர் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் எங்களுக்கு ரொம்ப ஒரு ஃபேமிலி, அதாவது 4 to 5 மெம்பர்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃபேமிலிக்கு இது ரொம்ப வைடாக ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. நான் நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் ரிவ்யூவில் மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி என்ஜாய் பண்ணி நெக்ஸ்ட்டு போடுற வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். பாய்.